சும்மா அது ரன்னுடா தமிழ்நாடு. ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ஃப்ரெண்ட்ஷிப் லைக். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தா இந்த மாதிரி ஹாப்பி பர்த்டே வீடியோ கைன் மாஸ்டில் எடிட் பண்ண போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. வாங்க காய்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் கைன் மாஸ்டர் ஆப்பில் வந்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கைன் மாஸ்டர் ஆப் இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா என்டர்பிரைஸ் இப்படி தான் இருக்கும். இது ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு 9 inches 16 கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. உங்களுக்கு ஆல் மெட்டீரியல் டெம்ப்ளேட் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை லிங்க் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க காய்ஸ். ஒரு பிளாக் இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு டிக் கொடுத்துருங்க. இன்னும் வந்துடுங்க. லேயரில் வந்துட்டு மீடியா வந்துட்டு இந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுற பிறகு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஜூம் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஜூம் பண்ணிட்டு டிக் கொடுத்துருங்க. டிக் கொடுத்த பிறகு மறுபடியும் லேயரில் வந்து மீடியா வந்து இந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணி ஜூம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜூம் பண்ண பிறகு இந்த இடத்துல இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்ட பிறகு வந்து டிக் கொடுத்துருங்க. இப்போ அந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணி சென்ட் டு பேக்குன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்து டிக் பண்ணிவிடுங்க. டிக் கொடுத்துட்டு மறுபடியும் லேயரில் வந்து மீடியா வந்து இந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஜூம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜூம் பண்ணிட்டு கரெக்டாக இந்த இடத்துல வைங்க. இப்போ இதுவும் டிக் கொடுத்துருங்க. கரெக்டாக வச்சுட்டு டிக் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோக்கு வைக்குங்க. இந்த ஆடியோவும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க கைஸ். டிக் கொடுத்துருங்க. கிளிக் பண்ணிட்ட பிறகு இப்போது கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2 செகண்ட் வச்சுட்டு கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லாமே இதே மாதிரி ட்ரிம் பண்ணிக்கோங்க, கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா மீடியா வந்துடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ் எல்லாம் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ செலெக்ஷன் பண்ணுறேன். செலெக்ஷன் பண்ணிட்ட பிறகு டிக் கொடுத்துருங்க. இப்போ முன்னே வந்துடுங்க. கரெக்டாக இந்த இடத்துல வைங்க. இப்போ இந்த எல்லா ஃபோட்டோஸும் கரெக்டாக ஜூம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிட்டு டிக் கொடுத்துருங்க. இப்படி டிக் கொடுத்துக்குங்க.
டிக் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா முன்னே வந்துடுங்க. இந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு லேயரில் வந்து மீடியா வந்து இந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள். பண்ணுற பிறகு எக்ஸ்ட்ரா ஆடியோன்றப்ப அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த டெம்ப்ளேட்டை டெலீட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா லைட்டாக மூவ் பண்ணிக்கோங்க. மூவ் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம 2 விரலால் இப்படி ஜூம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஜூம் பண்ணிட்ட பிறகு கூட வச்சுட்டு எல்லா ஃபோட்டோஸும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா முன்னே வந்துடுங்க. இந்த ஃபோட்டோஸ்க்கெல்லாம் கிராஃபிக்ஸ் கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மிஷின் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் டிக் கொடுத்துருங்க. இதுக்கு 2வது ஃபோட்டோஸுக்கும் கிராஃபிக்ஸ் கிளிக் பண்ணிட்டு ஓவர்லே அனிமேஷன் இந்த இந்த அனிமேஷன் ஓவர்லே அனிமேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா நெட்டை ஆன் பண்ணிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் நெட்டை ஆஃப் பண்ணிட்டா தான். மறுபடியும் அனிமேஷன் போங்க. செகண்ட் வந்து டிக் பண்ணிக்கோங்க. தேர்டு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச அனிமேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா ஃபோட்டோஸுக்கு அனிமேஷன் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முன்னே வந்துட்டு கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு லேயர் வந்துட்டு மீடியா வந்துடுங்க. மீடியா வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிக் கொடுத்துருங்க. மறுபடியும் இந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணிட்டு பிளெண்டிங்கில் ஸ்க்ரீனு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு டிக் கொடுத்துருங்க. மறுபடியும் லேயரில் வந்துடுங்க. மீடியா வந்துடுங்க. உங்களுக்கு ஒரு பார்ட்ரு இமேஜ் இருக்கும், அந்த பார்ட்ரு ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிக் கொடுத்துட்டு மறுபடியும் அந்த பார்டரில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பிளெண்டிங்கில் ஸ்க்ரீனு கொடுத்துருங்க. கொடுத்து டிக் கொடுத்துருங்க. டிக் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாட்டி பாருங்கள், டெமோ காட்டுறேன்.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கொடுத்துட்டு 1440 கொடுத்து எக்ஸ்போர்ட் கொடுத்துக்கோங்க.